ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ப்ரெஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் பற்றி பார்க்கலாங்க. E4 எரர் வருதுங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் என்ன பிரச்சனைங்கன்னா E4 எரர் வருதுங்க. இதை எப்படி டிஸ்பிளே பாருங்கள், இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சரி, இது என்னென்னு கழட்டி பார்க்கலாங்க. இப்போ போர்டு ஸ்க்ரூலாம் கழட்டிட்டுருக்குறேன். மல்டிமீட்டரை DC 600 செட் பண்ணிவிட்டுங்க. வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கலாம். இது IGBT கலெக்டர் வோல்ட்டுங்க. 308 வோல்ட் வருதுங்க. இது காயில் வோல்ட்டுங்க. 311 வோல்ட். இதுவும் பிரச்சனை இல்லைங்க. இது ஜம்பருங்க. இப்போது மல்டிமீட்டர் ப்ரோப் வச்சுருக்கிறது ரெசிஸ்டர் இன்புட்டுங்க. இந்த பாயிண்ட் ரெசிஸ்டரோட அவுட்புட்டுங்க. $2.9 வருதுங்க. சரியாக இருக்குங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வோல்டேஜ் எதுக்குங்கன்னா IGBTயில் காயில் கனெக்ட் ஆகிருக்குதா இல்லையான்னு ஐசிக்கு தெரியிருக்குங்க. இந்த வோல்ட் காயிலோட ஒரு சைடு கரெக்டாக இருக்குங்க. காயிலோட இன்னொரு சைடு செக் பண்ணி பார்க்கணும். இந்த காயிலோட வோல்ட் 300 வோல்ட் வருதுங்க. இப்போ ப்ரோப் வச்சுருக்குது ரெசிஸ்டரோட அவுட்புட்டுங்க. அதில் எந்த வோல்ட்டும் வரலிங்க. திரும்ப வச்சு பார்க்குறேங்க. இன்புட்டில் 300 வோல்ட் வருதுங்க. அவுட்புட்டில் 0 காமிக்குதுங்க. ரெசிஸ்டர் கழட்டி செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ செக் பண்ணுறது 18 வோல்ட்டுங்க. 17 வோல்ட் வருதுங்க. அது பிரச்சனை இல்லை. 5 வோல்ட்டு பார்க்கலாங்க. இது 5 வோல்ட்டுங்க. சரி, நீ ரெசிஸ்டர் செக் பண்ணி பார்க்கலாம். ரெசிஸ்டர் கழட்டி பார்ப்போம். ரெசிஸ்டர் கழட்டி மேல் சைடு சால்டிங் பண்ணியிருக்காருங்க. ஒரே ஆள் கேமரா எடுக்கிறங்காட்டி ரெசிஸ்டர் கழட்டுறதை காமிக்க முடியலைங்க. ரெசிஸ்டர் செக் பண்ணிகிட்ருக்குறேங்க. இதில் 300 வோல்ட் வருதுங்க. ரெசிஸ்டரோட இன்புட்டில் 300 வோல்ட் வருதுங்க. அவுட்புட்டில் 0 வோல்ட்டுங்க. இப்போ கன்ஃபார்மாக ரெசிஸ்டர் ஓப்பன் ஆகிடுச்சுங்க. இந்த ரெசிஸ்டரோட வேல்யூ 210Kங்க.
என்கிட்ட இந்த ரெசிஸ்டர் வந்து இப்போ இல்லைங்க. 200க்கு பழைய ரெசிஸ்டர் தாங்க இப்போ இருக்குது. இதை போட்டு செக் பண்ணி காமிக்க போகிறேங்க. மல்டிமீட்டரில் ஓப்பனில் வச்சு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. 2 ரெசிஸ்டரையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ அதை செக் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ பாருங்கள், 200க்கே காமிக்குது. இந்த போர்டில் இருந்து கழட்டின 210க்கு ரெசிஸ்டர் செக் பண்ணிகிட்ருக்கேங்க. அது ஒன்றுமே காமிக்கலைங்க. இந்த ரெசிஸ்டர் தாங்க, இது மாட்டியாச்சு. இதுலேருந்து ஐசிக்கு போகுங்க. காயில் சிக்னல் ஓல்டு. சரி, மாட்டிட்டு எப்படி சூடாகுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ரெசிஸ்டரோட கலர் கோடுங்க ரெட்டு, ப்ரௌனு, எல்லோ, கோல்டு. ஆன் பண்ணிட்டுங்க. இப்போ அந்த E4 எரர் வரலைங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எங்கள் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.